Hey guys and vanakam mommies, welcome to Mr Appukutty channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். எல்லாரும் சேஃபா இருங்க. என்னோட சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் நிறைய பேரண்டிங் டிப்ஸ் அண்ட் உமன்ஸ் வெல்னஸ் டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். பிளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் செக்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். சிட் வித் எக்ஸ்பர்ட் நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் இன்வைட் பண்ணி பேரண்டிங்லயும் உமன்ஸ் வெல்னஸ்லயும் பர்டிகுலர் டாபிக்ல அவங்களை அட்ரஸ் பண்ண வச்சுட்டு இருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே, இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஸ்கூல் போயாச்சு, என் பசங்க எல்லாம் செட்டில் ஆயாச்சு, ஹோம்ஒர்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் திருப்பி அகெயின் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ திரும்பியும் ஸ்கூல் வந்து ஒரு டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. அதில் ஒரு கேப் கொடுக்க வேண்டிய, டிஸ்கண்டினியூ இல்லை, ஒரு கேப் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குல்ல, ஸோ இதுல இருந்து நம்மளை எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் நம்ம குழந்தைங்கள அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இது வந்து ஜஸ்ட் நான் வந்து மெடிசனோ இல்லை வந்து இது பண்ணா கோல்டு சரியாயிடும்னு சொல்ல வரல. ஜஸ்ட் ப்ரிவென்ஷனுக்கு என்னோட டிப்ஸ், நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்கிற டிப்ஸ் தான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ண போறேன். உங்களோட பேபி வந்து, உங்களோட குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக அடம் பிடிக்கிறாங்க, இல்லை ஸ்கூலுக்கு போய் மேம் கிட்ட சரியா பழக மாட்டேங்கிறாங்க, ஹோம்ஒர்க் எழுத கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதுக்கான தனித்தனி வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். என்னோட எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரைட், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எஸ், ஸ்கூல் போகிற பசங்களுக்கு மெயினாக இப்போ வந்து கோல்டு, காஃப், ஃபீவர் ரொம்ப எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வந்து எல்லாரும் உட்காந்துருக்காங்க பசங்கள்லாம் ஸ்கூலில். ஸோ ஒருத்தங்க மாற்றிங்க ஒருத்தங்க ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். ஸ்கூல் எதுவுமே பண்ண முடியாது, அஃப்கோர்ஸ் அவங்க எவ்வளோ மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து லைட்டாக ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து கை கழுவுறது எப்படின்னு கற்றுக் கொடுக்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து மாஸ்க் போடுறதுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா சானிடைசர் யூஸ் பண்ணுறதுக்கு அவங்கள அலோவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுறது. 6 feet டிஸ்டன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஓரளவுக்கு ரொம்ப போய் ஒட்டி உராசாமல் இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து சொல்லித்தரலாம். இதெல்லாம் ஏன் முக்கியம்னா, இதுதான் வந்து மெயின். நம்ம வந்து ஃபுட்டுலேயோ இல்லை வந்து மெடிசன்லையோ அந்த மாதிரி ப்ரிகாஷன் பண்ணுறதுக்கு பதிலாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். பிகாஸ் வந்து கோல்டு வந்து எப்பயுமே வந்து ஒருத்தங்க மாற்றி ஒருத்தங்க தான் வரும். நம்ம இப்போ அம்மாக்கே கோல்டு வந்துருச்சுன்னா குழந்தைக்கு வரும், குழந்தைல வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ கோல்டு வந்து எப்பயுமே ஒருத்தங்கள்ட்ட இருந்து ஒருத்தங்க ஸ்ப்ரெட் ஆகிற கண்டிஷன் தான். ஸோ இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, கொஞ்சம் ஹைஜீனாக இருக்குது நம்ம குழந்தைங்க கற்றுக் கொடுத்துல ஓரளவுக்கு ஸ்கூலில் போய் அதெல்லாம் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிப்பாங்க. ஓரளவுக்கு நம்ம வந்து ப்ரிவென்டிவாக இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா வந்து வீட்டில் எப்பவுமே வந்து ஒரு வார்ம் வாட்டர் கொடுத்துட்டே இருங்க குழந்தைங்க. ஹாட் வாட்டர் கிடையாது, வார்ம் வாட்டர். ஹாட் வாட்டர் கொடுக்கக்கூடாது, ரொம்ப கோல்டு வாட்டர் கொடுக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு வார்ம் வாட்டர் கொடுக்கணும். ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சூடு பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி வார்ம் வாட்டர் கொடுங்க. அப்போ வந்து ஜீரா வாட்டர், எப்பயாவது வாரத்தில் ஒரு நாள் இந்த ஜீரா தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு ஜீரா வாட்டர் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வாட்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கஷாயம் மாதிரி கொடுக்கலாம். ஜிஞ்சர் வந்து ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சு அதில் பனங்கற்கண்டு போட்டு லைட்டாக கஷாயம் மாதிரி டம்ளரில் ஊற்றி குடிக்க சொல்லலாம். இதெல்லாம் வந்து கோல்டு வந்ததுக்கப்புறம் நான் சொல்லலை, எல்லாமே வந்து அப்பப்போ பண்ணால் ஓரளவுக்கு பூஸ்ட் ஆகும், நம்மளோட இம்யூனிட்டி டெவலப் ஆகும் நம்ம பாடியில். ஸோ அதுக்காக இதெல்லாம் வந்து அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த கற்பூரவல்லி, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் சொன்னால் ஓரளவுக்கு நம்ம பண்ணலாமே, நமக்கு இதெல்லாம் தெரியும், இருந்தாலும் யாரோ ஒருத்தவங்க சொல்லும் போது பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. வந்து இது வந்து தண்ணியில் கற்பூரவல்லி கொஞ்சம், துளசி கொஞ்சம், வேற என்ன மெடிசினல் வேல்யூ லீவ்ஸ் உங்ககிட்ட இருக்குதோ, பெப்பர்மெண்ட் இருந்ததுன்னா பெப்பர்மெண்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாம், அதில் கார்லிக் தட்டி போட்டுக்கலாம், தூதுவளை இருந்ததுன்னா போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கஷாயம் மாதிரி
பண்ணி தண்ணியில் கொதிக்க வச்சு கொடுக்கலாம். நீங்கள் கஷாயம் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக குத்தி கொடுத்தா ஸ்ட்ராங்காக இருக்குது, காரமாக இருக்குது, குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி குடிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து லைட்டாக த்ரோட் இச் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து தேனில் பெப்பர் பவுடர் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கு நிறைய கொடுக்கூட 1 ஸ்பூன் அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து தேனில் நேச்சுரலாகவே இந்த எரித்ரோமைசின் இருக்குது. ஸோ எரித்ரோமைசின் தான் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு கொடுப்பாங்க. ஸோ நேச்சுரலாகவே இதில் இருக்கனால அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பனங்கற்கண்டு பால். இது வந்து நாங்கள் அப்பப்போ எல்லாருமே குடிப்போம். பாலை வந்து பாயில் பண்ணிட்டு அதில் பனங்கற்கண்டு, கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு அதில் டர்மரிக், மஞ்சத்தூள் போட்டு, மிளகுத்தூள் போட்டு லைட்டாக கொதிக்க வச்ச பாலில் சொல்கிறோம். லைட்டாக கொதிக்க வந்ததும் அந்த மஞ்சத்தூள் வந்து எல்லோ கலரில் மாறிடும் இல்லையா? ஸோ அந்த பால் நல்லா பனங்கற்கண்டு போட்டு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. நான் சொல்கிறது பனங்கற்கண்டு. நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க பனங்கற்கண்டுக்கும் நாட்டு சர்க்கரைக்கும். நாட்டு சர்க்கரை இஸ் டிஃப்ரெண்ட், ப்ரௌன் சுகர்ன்றது டிஃப்ரெண்ட். நான் சொல்கிறது பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டுன்னு கேட்டாலே கடையில் கிடைக்கும். ஸோ அந்த பனங்கற்கண்டு பாலில் போட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை பூண்டு போட்டு குடிக்கிற ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா குழந்தைங்களுக்கு வெறும் பனங்கற்கண்டு மஞ்சத்தூள் போட்டு கொடுக்கலாம். இது வந்து அப்பப்போ வீக்லி ஒரு 2 times 3 times நைட் டைம்ஸில் கொடுத்தா ரொம்பவே நல்லது. நல்ல இம்யூனிட்டி டெவலப் ஆகும் நம்ம பாடியில். நெக்ஸ்ட் வந்து எல்லாரும் ஒரு பொதுவான ஒரு மித் என்ன அப்படின்னா, சளி பிடிச்சா ஆரஞ்சு சாப்பிடக்கூடாது, சாத்துக்குடி சாப்பிடக்கூடாதுன்ட்டு. பட் அது எப்படி இது உருவாச்சுன்னு தெரியல. ஏன்னா வந்து சளி பிடிச்சா அதை சீக்கிரமாக குணப்படுத்துகிற ஒரு பெரிய ரோல் எதுனா விட்டமின் சிக்கு இருக்குது. இந்த விட்டமின் சி எதில் இருக்குது அப்படின்னா பெரிஸ், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி விஷயங்கள்ல விட்டமின் சி ரொம்பவே அதிகமாக இருக்குது நீங்கள் டேப்லெட்டெல்லாம் விட. ஸோ சளி பிடிச்சா ஆரஞ்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு. ஆரஞ்சு எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கு ரொம்ப ஓவராக எடுத்துக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு சளி சீக்கிரமாக சரியாகும், நமக்கு அஃபெக்ட் ஆகாது, கோல்டு வந்து ஈஸியாக பிடிக்காது. பட் இது வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு மித் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து விட்டமின் சி தான் வந்து ஈஸியாக அந்த கோல்டை வந்து ரிலீஃப் பண்ணிவிடும். ஸோ இதெல்லாம் தான் ஓவராலாக நீங்கள் ப்ரிவென்டிவ்க்கு நீங்கள் பண்ணலாம். இது இல்லாமல் டாக்டர் கிட்ட போயிட்டு மல்டிவிட்டமின், மல்டி சிரப், இந்த மாதிரி மல்டிவிட்டமின், மல்டி மினரல் சிரப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் சஜஷன் கேட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அலோபதி வேண்டாம், இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வேண்டாம் அப்படின்னா ஆயுர்வேதா டாக்டர்கிட்ட நீங்கள் போய் கேட்கலாம். இந்த மாதிரி இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு அதை கொடுங்க, பிகாஸ் என்னோட குழந்தை ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் வந்து கோல்டு வந்தால் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இல்லை. கோல்டு வராமல் நம்ம லைட்டாக தடுத்துக்கிறதுக்கு, நம்மளோட பாடியில் இருக்க இம்யூன் டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நமக்கும் சாப்பிட்டுக்கலாம். பிகாஸ் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம கோல்டு இந்த மாதிரிலாம் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருந்தால் தான் அவங்கள நல்லா பார்த்துக்க முடியும், அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகாது. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கோல்டு ஆகிடுச்சு, ரொம்ப ஃபீவர் ஆகிடுச்சு, இருந்தாலும் ஸ்கூலில் வந்து சிலபஸ் போயிடும், போர்ஷன் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்ப வேண்டாம். பிரேக் எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கஷ்டம்தான், பிரேக் எடுத்துகிட்டு நீங்கள் திரும்ப ஸ்கூலுக்கு அனுப்புறது கஷ்டம்தான். திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அதான் நல்லது, மற்ற பசங்களுக்கும் அதான் நல்லது. உங்கள் குழந்தைங்க கோல்டு ஃபீவர் இருக்குது, இந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து பாடியில் இருக்கிற இம்யூன் சிஸ்டம்லாம் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கோல்டு ஃபீவர்லாம் வந்துருச்சுன்னா இந்த டைமில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா வேற ஒரு இன்ஃபெக்ஷன் குயிக்காக அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது நம்ம குழந்தைங்களுக்கு. அது இல்லாமல் நம்ம குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா இவங்க கிட்ட இருந்து மற்ற குழந்தைங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம எப்படி கஷ்டப்பட்டிருப்போம் நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி கோல்டு ஃபீவர்லாம் வரப்போ, அதே மாதிரி மற்ற குழந்தைங்களும் இன்ஃபெக்ட் ஆனா. ஸோ இதில் வந்து 2 விஷயங்களுமே இருக்குது. ஸோ இந்த 2 விஷயங்கள் நல்லதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. போர்ஷன் ஒன்றும் அவ்வளோ நீங்கள் ஒரு 4 நாள் 5 நாள் லீவ் போகிறீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய போர்ஷன் போகிறதில்ல. அவங்க வந்து 10th இல்லை 9th படிக்கல.
ஜஸ்ட் சின்ன பசங்க தான். ஒரு நாள் 2 நாள் போர்ஷன் கட் ஆச்சுன்னா ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்குலாம் வந்து அடிக்கடி ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பாங்க ஸ்கூலில். ஸோ கிளாஸ் மிஸ் ஆனால் ஒன்றும் அவ்வளோ அவங்க வந்து பெரிய பாதிப்பாகாது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கோல்டு ஃபீவர் காஃப் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வீட்டில் வச்சு ரெஸ்ட் எடுக்க வைங்க. நல்ல லிக்விட் ஃபுட்ஸாக கொடுங்க, கஞ்சி ரசம் இந்த மாதிரி கொடுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டால ஓரளவுக்கு ப்ரிவென்டிவாக இருக்கலாம். இதையும் மீறி கோல்டு வந்துருச்சு அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகிறதுக்கு மறுக்காதீங்க. பிகாஸ் கோல்டு தானே சரியா போய்னு நினைக்கலாம். இப்போ வந்து நிறைய டைப் ஆஃப் டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. எது வந்துட்டு இருக்குன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போனால் அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். என்னோட சேனலில் பேரண்டிங் டிப்ஸ் உமன்ஸ் வெல்னஸ் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கேன். எல்லாருக்கும் ரொம்பவே தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் கோயிங் டிப்ஸாக வேணும்னா நான் வந்து தனித்தனி பிளேலிஸ்ட்டில் என்னோட சேனலில் கொடுத்துட்ருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பை, டேக் கேர், பி பாசிட்டிவ்.